வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ளஷர் ப்ளஸ்ஸு BS6 மாடல் வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சவுண்டு வந்து மாறிடுச்சு, சைலன்சர் சவுண்டு. அது என்னன்னு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி வந்து ஐடிலிங்கில் இருக்குது. ரேஸ் பண்ணுறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆட்டோ சவுண்டு மாதிரி இருக்குது. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம சைலன்சரை வந்து இந்த உள்வாட்டை கட் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்கிற ஃபில்ட்ரு எதாவது கட் ஆகிருக்குதாங்கிறத நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியாக நம்ம என்ன எப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சைலன்சரை கழட்டணும்னா நம்ம வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒயர் வந்து ஓட்டு சென்சாருக்கு வர ஒயரு. இதோட கப்ளர் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இந்த கப்ளரை கழட்டிட்டு நம்ம இந்த வயரை எடுத்து விட்டால் தான் நம்ம வந்து சைலன்சரை வந்து தனியாக எடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து இந்த கப்ளரை வந்து ரிமூவ் பண்ணிக்குவோம். அந்த இடத்துல வைக்கணும். பைப் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சைலன்சர் வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். இதில் ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபில்டருக்கு வர்ற இந்த ரெண்டு பைப்பில் வந்து ஒரு பைப் வந்து சுத்தமாக செரிச்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அந்த பைப்பு. இப்போ நம்ம வந்து இதே போல் இந்த பைப்பை நம்ம ரெடி பண்ணிவிட்டு திரும்பி இந்த பீஸை போட்டு நம்ம பற்ற வச்சிட்டோம்னா அந்த சவுண்டு ஒரிஜினாலிட்டி கரெக்டாக வரும். மேற்கொண்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம கட்டான சைஸுக்கு பைப் வந்து கட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டருக்குள்ளே சொல்லிவிட்டு இதை நம்ம அப்படியே பற்ற வச்சிட்டோம்னா அந்த சவுண்டு வந்து மறுபடியும் கரெக்டாக இருக்கும். இந்த பைப்பு கீழே இருக்கு, சரியாக இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைலன்சர்லாம் வெல்டிங் பண்ணிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த கிரில்லு எல்லாமே நம்ம போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ஓட்டு சென்சார். இந்த சென்சார் வயரை வந்து மேலே கழட்ட முடியல, அது பின்னு வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கீழே வந்து
சைலன்சரில் அவுத்துட்ருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஓட்டு சென்சார் வர இந்த இடத்துல தான் வந்து ஓட்டு சென்சார் வரும். இதுதான் நம்ம கழட்டி விட்டுருக்கோம். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு சைலன்சர் போட்டு ஃபிட்டிங் பண்ணிவிட்டு சவுண்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி ஆயிடுச்சு. முன்னாடி இருந்ததோட சவுண்டு வந்து நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.